இங்க ஒரு சூப்பரான நியூ அரைவல் ஒரு சாஃப்ட் கோட்டா காட்டன் saree வித் ஆல் ஓவர் பிரிண்ட்ஸ் இருக்கிற மாதிரி வித் குட்டியாக ஜரி புட்டாஸ் அண்ட் வந்து ரெண்டு சைடு வந்து ஜரி பார்டர் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான saree 950 ரேஞ்ச் ஆஃப் சாரீஸுங்க ஒரு அமேசிங்கான ஃபேக்ட்ரி சேல் ப்ரைஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் செமி சில்க் லைக் பண்ணாமல் நம்ம வந்து சின்னதாக வந்து ஒரு ஃபங்க்ஷனல் வேர்க் மாதிரி கேட்குறீங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி ஒரு சூட்டபிளான saree இது saree ஃபுல்லாக அழகாக மாடர்ன் ஆர்ட் மாதிரி ஒரு சூப்பரான பீச்சி பிங்க் கலர் ஃபுல்லாக ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கும் அண்ட் ஆல் ஓவர் த saree கம்ப்ளீட் ஜரி வீவிங் இந்த மாதிரி குட்டி குட்டியாக புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க அண்ட் ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சுக்கு ஜரி பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் இந்த சாரீக்கு வில் பி கெட்டிங் ஒரு சூப்பரான பல்லு ப்ளவுஸ் வந்து இதுலேயே மினியேச்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும்தான் ரொம்ப நீட் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும் அண்ட் இதில் கலர்ஸ் 1 by 1 பார்க்கலாம் ஒரு லைட் பவுடர் ப்ளூ அண்ட் கிரே கம்பைன் ஆன மாதிரி இருக்குது கலர் காம்பினேஷனே பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது பல்லு ப்ளவுஸ் ஜஸ்ட் 750 மட்டும்தான் ஒரு அழகான டீல் ப்ளூ லைட் ஸ்கை ப்ளூ அண்ட் டீல் ப்ளூ கம்பைன் ஆன மாதிரி இருக்குது சூப்பராக இருக்குது அந்த டிசைனே பாருங்கள் வேறு லெவலில் கிளாஸியாக இருக்குது பல்லு அண்ட் ப்ளவுஸ் ப்ரைஸ் ஜஸ்ட் 750 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும்தான் லாஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் அண்ட் ரஸ்டிக் ப்ரௌன் கம்பைன் ஆன மாதிரி இருக்கும் ரொம்பவே வந்து ஹை ப்ரொஃபஷனல் லுக் இருக்கக்கூடிய saree ப்ரைஸ் ஜஸ்ட் 750 மட்டும்தான் அமேசிங்கான ஒரு சாஃப்ட் கோட்டா காட்டன் saree வித் அழகான பிரிண்ட்ஸ் அண்ட் புட்டிஸ் ஆல் ஓவர் த saree நான் வேர் பண்ணியிருக்கிற சேம் saree 4 கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது வெப்சைட் வாட்ஸ்அப் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது பிடிச்சிருக்குன்னா இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க ஸ்டே டியூன் see you soon in next video டாடா பை பை